ஹலோ கைஸ், தூதுவளை ரசத்துக்கு தாளிப்பு கொடுக்காமல் செய்யும்போது தாங்க அதனோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ மிளகு, சீரகம் ஆஃப் டேபிள் ஸ்பூன், 2 காஞ்ச மிளகா, பூண்டு 6 பல், 1 கைப்பிடி தூதுவளை இலை எல்லாத்தையுமே அரைச்சிக்கோங்க. புளி ஒரு எலுமிச்சை சைஸ் பிணைஞ்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டு 2 தக்காளி 1-2 புளிஞ்சிக்கோங்க. அதுதாங்க டேஸ்ட்டு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தூதுவளை கலவையை அதில் போட்டு மிக்ஸி கப்பை கழுவி ஊற்றிக்கிட்டு ஒரு பெரிய சொம்பு தண்ணி ஊற்றிக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா நுரை கட்டின உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள், நல்லா கேட்கும். 1 கரண்டி சூடான சாதத்தை நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு 4 கரண்டி ரசத்தை ஊற்றி நல்லா கலந்து விட்டு சுட சுட ஊதி ஊதி குடிங்க. சுவையாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவும் நல்லது. சளி இருந்தால் இந்த மெத்தட் தாங்க செய்யணும்.